friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா Flipkartோட ஒரு நான் ஸ்டிக் குக்வேர் தான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்டிக் குக்வேர். நிறைய பேர் வந்து அஃபோர்டபிள் பிரைஸ்ல நான் ஸ்டிக் குக்வேர் அன்பாக்சிங் பண்ணுங்க அப்படினு கேட்டிருந்தீங்க. சோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது கண்டிப்பா வந்து நான் கண்டிப்பா சொல்லுவேன், இது டாக்ஸிக் குக்வேர் தான். இது வந்து ரேரா யூஸ் பண்ணுங்க. இது வந்து ஒரு வீட்ல வந்து ஒரு செட் வெச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிறதுக்காக வாங்குறது பெட்டர். மெயின் குக்வேரை இது நீங்கள் வச்சுக்காதீங்க. ஸோ அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து நான்ஸ்டிக்கில் அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிற குக்வேர் அன்பாக்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் நான் இது அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருக்கேன். ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது பேர் என்ன, தட்கா பேனா, இந்த தாளிப்பு கரண்டின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இது கைப்பிடி எல்லாம் கொடுத்துருக்காங்க, நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி வச்சு இது இங்கே ஸ்க்ரூ இருக்குது. இது வந்து இது ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கணும். இது பண்ணிட்டா இந்த இடத்துல கேஸ்லேருந்து விழுகாமல் இருக்கிறதுக்கு இங்கே ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. உள்ளே மாட்டிக்கிச்சு. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க. நல்ல திக்காக ஹெவியாகவே இருக்குது. வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது கண்டிப்பாக வந்து நம்ம கேஸில் தான் யூஸ் பண்ண முடியும். இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. சரிங்களா? தட்கா பேண்ட் தான், தட்கா பேன் அப்படின்னு தான் போட்டிருக்குது. இது 2.6 mm. இது வந்து பார்த்திங்கன்னா 2.6 mm வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரெட் கலர். நீங்கள் நல்ல ஒரு க்ரீன் கலர் மஞ்சினா இந்த ஸ்க்ரப்பர், அது இல்லைன்னா இந்த சில்வர் ஸ்க்ரப்பர்லாம் வச்சு தேய்ச்சிங்கன்னா இது போயிடும். நல்லா ஸ்பான்ச்சாக இருக்கிறத யூஸ் பண்ணுவோம். லாங் லைஃப். அதாவது வந்து நான் யூஸ்வலாக வந்து நான்ஸ்டிக் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். நிறைய பேர் கேட்டதுனால நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஆனால் இதை வந்து ஒரு கேரிங்காக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஃபுட்டில் வந்து மிக்ஸ் ஆகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உடன் இது யூஸ் பண்ணணும். சில்வர் கரண்டி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ராட்ச் விழுவும். ஒன்ஸ் ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ஃபுட்டில் கலக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்க்ராட்சஸ் இருந்துச்சுன்னா யோசிக்காமல் தூக்கி போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்க்ரப்பை வச்செல்லாம் நல்லா நல்லா தேய்க்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. நல்லா ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஒரு சைடு ரஃபாகவும் ஒரு சைடு ஸ்பாஞ்சாக ஸ்க்ராட்ச் பைட்டில் இருக்கும். அந்த ஸ்பாஞ்சை வச்சு நீங்கள் ஜஸ்ட் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணாலே போதும். நம்ம ரொம்ப நாள் இது யூஸ் பண்ணலாம். அப்போ சேஃப். நம்ம யூஸ் பண்ணுறதுல தான் இது இருக்குது. நிறைய பேர் உள்ளேலாம் ஒயிட் ஆனதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அது மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு சாய்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அயன் கடாயெல்லாம் மெயின்டெனன்ஸுங்கிறதுனால நிறைய நியூலி மேரிட் கப்புள்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் பழகிற வரைக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ஹேண்டில் வித் என்ன சொல்கிறது, கேராக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ தட்கா பேன் இது வந்து சாஸ் பேன் இதே மாதிரி நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இதோட சென்டிமீட்டர் வந்து 2.6 mm திக்னஸ். டயா வந்து 140 mm. டயா வந்து 140 mm. இது வந்து 18 cm வரும்னு நினைக்கிறேன். நல்லா உள்ள இதுவும் நல்லா டார்க்காக இதாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்து ஹேண்டில் பண்ணிப்பாங்க. இது ஒன்று ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட ஓன் பிராண்டு. இது வந்து பாருங்கள், இதோட கைப்பிடி வந்து நல்ல ஒரு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சூடு படாது. இதோட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. டயா வந்து பார்த்திங்கன்னா 240 mm. திக்னஸ் வந்து 2.6 mm. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு சிக்கன் கறியெல்லாம் செய்கிறதுக்கு நல்லா ஆப்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து லிட்டு வந்து இன்னொரு அந்த சாஸ் பேன், அந்த இன்னொரு பேன் இருக்குது, அது கூட போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த பேன்
இது கண்டிப்பாக வந்து கேஸில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதுக்கும் போட்டுக்கலாம், மல்டி பர்பஸ்ஸு. இதுக்கு ஒரு கைப்பிடி கொடுத்துருக்காங்க, நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா இது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து கீழே கொடுக்குறேன். நல்லா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இது 2 in 1. நீங்கள் நார்மலாக வீட்டில் வச்சுருக்கிற கடாய் கூட இது பொருந்தும், அந்த மாதிரி இருக்குது. மேலே பிளாக் கலரில் கொடுத்துருக்கறதுனால நம்ம சூடு வந்து கையில் படாது, அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ இன்னொன்று என்னென்னா இந்த தோசை தவா, இதுக்கு ஒரு இது எல்லாம் நம்ம ஸ்க்ரூ இருக்குது, அதை எடுத்துகிட்டு நம்ம இது பண்ணலாம், அட்டாச் பண்ணலாம். இது திக்னஸ் எல்லாமே 2.6 mm தான். டயா வந்து 250 mm. ஓகேங்களா? ஒரு ஊத்தாப்பம் மூடி வச்சு இதுக்கு போல் இது மூடிக்கலாம், நல்லாவே ஆப்டாக செட் ஆகிடுங்க. ஊத்தாப்பம் அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப லேஸாக இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். மறுபடியும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உடன் ஹேண்டில் யூஸ் பண்ணி உடன் ஸ்பேச்சுலர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது கண்டிப்பாக சேஃபு. நீங்கள் சில்வர் கரண்டி இதில் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கவே வாங்காதீங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். ஒரு சின்ன கீரல் விழுந்தால் கூட இது வந்து ரொம்ப டாக்ஸிக். நம்ம ஏன் அந்த வம்பு விலைக்கு கொடுத்து வாங்கணும்? அதனால் நீங்கள் பெட்டர் வந்து நம்ம ப்ரீவியஸாக போட்ட ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள், பார்க்காதவங்க. அது என்ன வீடியோ, பட்டர்ஃப்ளையோட அன்பாக்சிங் போட்டிருப்போம். அந்த குக்வேர் கூட நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம், காம்பேக்ட் ஃபேமிலி அப்படின்னா. ஸோ இது வாங்குறதுல தப்பு இல்லை, யூஸ் பண்ணுறது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். கழுவும் போதும் சரி, சமைக்கும் போதும் சரி. இதில் ஒரு அட்வான்டேஜ் வந்து கொஞ்சமாக எண்ணெய் பிடிக்கும், சரிங்களா? மற்றபடி இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜுன்னு கிடையாது. ஈஸி ஹேண்ட்லிங், அவ்வளோதான். நம்ம ஜஸ்ட் இப்படி அந்த ஸ்பாஞ்சில் ஒரு கழுவி ஈஸியாக வச்சிடலாம். இதுவே வந்து நம்மளோட அயன் கடாய் அந்த மாதிரினா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நியூலி மேரீடு, உங்களுக்கு இப்போ தான் குக்வேர் பழகுறீங்க அப்படின்னா அது அவங்க பழகிற வரைக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வேணால் இது நான் சஜஸ்ட் பண்ணுவேன். மற்றபடி நான்ஸ்டிக் நான் சஜஸ்ட் பண்ணவே மாட்டேன். நீங்கள் கேட்டதுனால தான் போட்டிருக்கேன். நல்லா யோசிச்சு பார்த்து வாங்கிக்கோங்க. அயன் கடாய்னால் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவை வைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பழகிற வரைக்கும் இந்த குக்கர் யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு பை சொல்லிவிட்டு நல்லா ஹெல்தி குக்கருக்கு மாறிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ தோசை தவா வருது. அதே மாதிரி ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க. ப்ரைஸ் என்ன நான் செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ரிவ்யூவும் இதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ சாஸ்பேன், கடாய், அப்புறம் 1 2 3 ஒரு 5 பீஸ் பாருங்க. ஒரு ஸோ இது வருது. சாஸ்பேன் வருது, தட்கா பேன் ஒன்று இருக்கும். ஸோ இது வாங்கினாலே உங்களுக்கு ஒரு 1 year மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2-3 years கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஸ்க்ராச்சஸ் இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த அன்பாக்சிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நிறைய பேர் என்னங்க வீடியோ போடுறது இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, signing off, Jai Shri from Engaeyum, Eppodhum. Bye bye.